மேற்கு திசை காற்றும் தென்மேற்கு திசை காற்றும் சந்திக்கின்ற பகுதி வட தமிழகத்தின் பகுதியின் மேல் நிலவுகிறது. காற்றில் வளிமண்டலத்தின் கீழடுக்கு பகுதிக்கும் மேலடுக்கு பகுதிக்கும் இடையேயான நிலைத்தன்மை குறைந்து இடிமழை கூட்டங்கள் உருவாகி மேற்கிலிருந்து கிழக்காக நகர்ந்து கடற்பகுதிகள் அருகே வலுப்பெற்றது. இதன் காரணமாக கடந்த 24 மணி நேரத்தில் தமிழகம், புதுவை, காரைக்கால் பகுதியில் ஓரிரு இடங்களிலும், சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்டங்களை பொறுத்தவரையில் பரவலாக மழை பெய்துள்ளது. அதிகபட்சமாக திருவள்ளூர் மாவட்டம் ஜமீன் கொரட்டூரில் 14 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. அடுத்து வரும் 24 மணி நேரத்தை பொறுத்தவரையில் தமிழகம், புதுவை, காரைக்கால் பகுதிகளில் ஒரு சில இடங்களில் லேசான முதல் மிதமான மழை, இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். கனமழை பொறுத்தவரையில் செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கான வாய்ப்புள்ளது. சென்னை மற்றும் புறநகரை பொறுத்தவரையில் நகரின் சில பகுதிகளில் மிதமான மழை பெய்யக்கூடும். தென்மேற்கு பருவமழை பொறுத்தவரையில் கடந்த ஜூன் 1 முதல் இன்று வரையிலான காலகட்டத்தில் தமிழகம், புதுவை, காரைக்கால் பகுதிகளில் பதிவான மழையின் அளவு 162 மில்லிமீட்டர். இந்த காலகட்டத்தின் இயல்பளவு 153 மில்லிமீட்டர். இது இயல்பை விட 6% அதிகம். ஓகேங்களா? ஒரு 2-3 தினங்களுக்கு இருக்கும். இந்த அடுத்து வரக்கூடிய 2-3 தினம், அதாவது மேற்கு திசை காற்றும் தென்மேற்கு திசை காற்றும் சந்திக்கின்ற பகுதி வட தமிழகத்து பகுதியின் மேல் நிலவுகிறது. மேலும் வளிமண்டலத்தின் கீழடுக்கிற்கும் மேலடுக்கிற்கும் இடையிலான நிலைத்தன்மை குறைந்து இடிமழை கூட்டங்கள் உருவாகி மேற்கிலிருந்து கிழக்காக நகர்ந்து கடற்பகுதியில் அருகே வலுப்பெற்றது. இதன் காரணமாக கடந்த 24 மணி நேரத்தில் தமிழகம், புதுவை, காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களிலும், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் ஆகிய மாவட்டங்களில் பரவலாக மழை பெய்துள்ளது. அதிகபட்சமாக திருவள்ளூர் மாவட்டத்தில் ஜமீன் கொரட்டூரில் 14 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. அடுத்து வரும் 24 மணி நேரத்தை பொறுத்தவரையில் தமிழகம், புதுவை, காரைக்கால் பகுதிகளில் ஒரு சில இடங்களில் லேசான முதல் மிதமான இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். கனமழை பொறுத்தவரையில் செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கான வாய்ப்புள்ளது. சென்னை மற்றும் புறநகரை பொறுத்தவரையில் நகரின் சில பகுதியில் மிதமான மழை பெய்யக்கூடும். தென்மேற்கு பருவமழை பொறுத்தவரையில் தமிழகம், புதுவை, காரைக்கால் பகுதிகளில் கடந்த ஜூன் 1 முதல் இன்று வரையிலான காலகட்டத்தில் பதிவான மழையின் அளவு 162 மில்லிமீட்டர். இந்த காலகட்டத்தின் இயல்பு அளவு 153 மில்லிமீட்டர். இது இயல்பை விட 6% அதிகம். மீனவர்களுக்கு அந்த எச்சரிக்கை கிடையாது. அதாவது நமக்கு இப்போ தென்மேற்கு பருவமழை வட மாநிலங்களில் வலு குறைந்துள்ள நிலை இருக்குது. இது நம்ம பிரேக் மான்சூன் சொல்லுவாங்க. அந்த சமயங்களில் என்ன ஆகும்னா தென் இந்திய பகுதிகளில் இடிமழை கூட்டங்களுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும். மேற்கு திசையில் உருவாகி நகர்ந்து கடற்பகுதியில் வரும்பொழுது வலுப்பெற்றதுனால நமக்கு இரவு பகுதியில் நமக்கு வளிமண்டலத்தில் வெவ்வேறு அடுக்கில் பார்த்திங்கன்னா மேற்கு திசையிலிருந்து காற்று, தென்மேற்கு திசையிலிருந்து காற்று, உயர் அடுக்குகள் போகும்போது வடமேற்கு திசையிலிருந்து காற்று, வேறு திசையிலிருந்து காற்று வீசுகின்ற நிலையில் உருவாகுது. இது நிலைத்தன்மை குறைந்து இது தண்டர்ஸ்டார்ம் உருவாச்சு. அடுத்து 2-3 தினங்களுக்கு இது வாய்ப்பு இருக்கு. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள IF தமிழ் பெல் ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.